May I coming, sir? Yeah, yes coming. ப்ரோ நேற்று நைட் நீங்கள் தானே கால் பண்ணியிருந்தீங்க? ஆமாம், நீ யாரு? ஆமாண்ணா. என்ன படிச்சிருக்கீங்க ப்ரோ? டிப்ளமோ படிச்சிருக்கேன். உங்கள் பேர்? நூர் முகமது. சரி ஓகே ப்ரோ. சிஸ்டத்தில் வேர்டெலாம் அப்ளை பண்ணி வச்சுருக்கேன். அந்த வேர்டை நீங்கள் ஒர்க் பண்ணிக்கிட்டு இருங்க. உங்கள் வீட்டு அட்ரஸ் எல்லாத்தையும் அதை போட்டு வைங்க. நான் கொஞ்சம் வெளியே வேலை இருக்குது, அதை முடிச்சுட்டு வந்து நான் பார்க்குறேன். சார் வேற வராத, நம்ம வர தெரியுன்னு வேற சொல்லிட்டோமா? சரி, சமாளிப்போம். என்ன ஸ்டைலா உட்காந்து வேடிக்கை பார்க்கறான் பாரு. என்னப்பா பேசிக்கெலாம் தெரியும்னு சொன்னேன், ஒன்றுமே பண்ணாமல் உட்காந்துருக்க? இல்லை சார், ஏதோ டச் பண்ணுற சார், சிஸ்டம் ஆஃப் ஆயிடுச்சு சார். என்ன பண்றணும், பீலா வரணும், அது முக்கியம் இல்ல. நம்ம எது பண்ணாலும் இந்த உலகம் நம்மள உடனே உத்து பார்க்கணும். நான் சொல்கிறத டைப் பண்ண. ஐயோ அலாட்டாய்க்க. ஓப்பன் ப்ராக்கெட் போட்டு அதில் நான் சொல்கிறத மட்டும் டைப் பண்ணுங்க. சார். சொல்லுப்பா. போட்டேன் சார். போட்டியாப்பா? சரிப்பா, அந்த வரப்பா. என்னப்பா இது? ஓப்பன் ப்ராக்கெட் சார். ஓப்பன் ப்ராக்கெட்டா? ஆமாம் சார். அடப்பாவி, ஓப்பன் ப்ராக்கெட்டா உனக்கு என்னன்னே தெரியாதாடா? இல்லை சார், ஓப்பன் தெரியாதாடா? இல்லை சார்.